जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोधनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदादिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्वसे नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामन् इति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चैदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து நம்ம ஏழாவது அத்தியாயத்தில் கிருஷ்ணருடைய மகிமைகளை பற்றி பார்த்தோம் சரிங்களா. ஞான விஞ்ஞான யோகம். ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானம், பகவான் பரமாத்மாவை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானம் பார்த்தோம். அவரை பற்றின மகிமை என்ன, நீர்ல அவங்க சுவையாக இருக்கின்றார்கள், சூரிய சந்திரனில் வரக்கூடிய அந்த ஒளி, நெருப்பில் இருக்கக்கூடிய அந்த வெப்பம். சோ பகவானுடைய மகிமைகளை பார்த்தோம். எல்லாவற்றுக்குள்ளும் பகவான் இருக்கார் அப்படின்னு. மூன்று விதமாக பகவான் வியாபித்திருக்கின்றார். யாராவது சொல்ல முடியுமா என்ன மூன்று விதத்தில் பகவான் வியாபித்திருக்கின்றார்னு? முழுமுதற் கடவுள் மூன்று ரூபத்தில் இருக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பஞ்சாங்க பிரணாம் வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு முருகன் பிரபுஜி வரலன்னு நினைக்கிறேன். மாதாஜி சுஷ்லா மாதாஜி வந்திருக்காங்க, சாமிநாதன் மாதாஜி பிரபுஜி வந்திருக்காங்க. என்னென்ன மூன்று விஷ்ணுவாக பகவான் வந்து வியாபித்திருக்கின்றார். முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் மூன்று ரூபத்தில் இருக்கின்றார். என்னென்ன हरे ரூபத்துல? कृष्ण माता जी। गर्भक साई विष्णु, शिरोधक साई विष्णु एंड कारणोदक साई विष्णु माता जी। ஹரே கிருஷ்ணா. சோ காரணதக சாய் விஷ்ணுவை தான் நம்ம வந்து மகாவிஷ்ணுன்னு சொல்றோம். அவர்கிட்ட இருந்துதான் பிரம்மதேவர் பிரபஞ்சம் எல்லாம் வருகின்றது. ஒரு ஒரு பிரபஞ்சத்திற்குள்ளும் உள்ளும் புறமும் உயிருள்ள உயிரற்ற அசையும் அசைவற்ற எல்லாத்துக்குள்ளேயும் கர்ப்போதக சாய் விஷ்ணுவாக பகவான் வீற்றிருக்கின்றார். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவாக சிரோதக சாய் விஷ்ணு நின்ற ரூபத்தில் 4 கை ரூபத்தில் பகவான் இருக்காருன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அவரிடத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படி சரணடையணும் அப்படின்னாக்கா, அவரை தவிர்த்து நமக்கு வேற எதுவுமே இல்ல லைஃப்ல. அதனாலதான் நம்ம வந்து பார்த்தோம். நேத்து கஜேந்திர மோக்ஷம் பார்த்தோம். திரௌபதி வஸ்திராபரணத்தோட அந்த கதைகள் பார்த்தோம். சுகபிரம்மம் வந்து கதையெல்லாம் நம்ம பார்த்தோம் நேத்து. சோ பகவானிடத்தில் வந்து கம்ப்ளீட்டா சரணடையும் போது நம்மளுடைய இந்த சம்சார சாகரம், இந்த பெருங்கடல், பிறப்பு இறப்பு என்னக்கூடிய இந்த பெருங்கடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணுக்குட்டியோட அந்த குளம், அந்த அதோட பாதம் படும்போது அதுல எவ்வளவு தண்ணி இருக்குமோ அதை ஈஸியா நம்மளால கடந்துட முடியும். அந்த மாதிரி பகவான் கிட்ட நம்ம கம்ப்ளீட்டா சரணடையும் போது நம்ம வந்து ஈஸியா அதை வந்து தாண்டி விடலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அப்போ தேவதேவியர்களை வழிபாடு பற்றியும் பகவான் கிருஷ்ணர் சொன்னார். அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா தேவதேவியர்களை வழிபடும் போது அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை கொடுப்பதும் பகவான் கிருஷ்ணர். அதனால நமக்கு அவங்க மேல நம்பிக்கை வருகின்றது அப்படின்னு பார்த்தோம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த முக்குணங்களின் அடிப்படையில் நாம் தேவ தேவியர்களை வழிபடுகின்றோம். யார நம்ம வழிபடுகின்றோமோ அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு செல்கின்றோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இப்ப வந்து மூதாதையர்கள் வழிபட்டாங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அந்த லோகத்திற்கு செல்வோம். ஆனா எந்த லோகம் போனாலும் பிறப்பு இறப்புன்ற அந்த சக்கரம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நம்ம வந்து இந்த மத்தியில இருக்கக்கூடிய பூலோகம் வருவோம். திருப்பி நம்மளோட அக்கவுண்ட் வந்து கிரியேட் ஆகும். பாவம் இருந்தால் கீழே, புண்ணியம் இருந்தால் மேலோ. 14 லோகம், அதுல மத்தியில இருக்கக்கூடியது பூலோகம் அப்படின்னு பார்த்தோம். மேல இருக்கக்கூடியது புண்ணிய லோகங்கள் 6, கீழே இருக்கக்கூடிய 7 பாவ செய்தால் கிடைக்கக்கூடிய நரக லோகம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ 3 குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதோட சுருக்கத்தை நாம 2வது அத்தியாயத்தில் பார்த்தோம். கீதையின் உட்பொருள் சுருக்கம். சத்துவகுணம் என்பது மிகவும் தூய்மையான குணம். மற்றவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக மார்க்கத்தில் கொண்டு செலுத்தும் சாந்தமான ஒரு குணம். அனைவருக்கும் வந்து நன்மை தரக்கூடிய ஒரு குணம். சோ சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் தேவலோகத்துக்கு செல்வதற்கு உண்டான செயல்களை செய்வார்கள். தேவ தேவியர்களை வழிபடுவார். ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த கான்செப்டே இருக்காது. கடவுள்ன்ற கான்செப்டே இருக்காது. இந்த இதை நான் அச்சீவ் பண்ணிட்டு அடுத்து நான் என்ன பண்ணணும்னு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த தமோகுணத்தில் இருப்பவர்கள் மிகவும் கீழ்த்தரமான செயல்களை வந்து செய்வார்கள். விக்ரமவாதிகள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பேய், பிசாசு, மாந்திரிகம், தந்திரிகம் அந்த மாதிரியான அசுரத்தனமான வழிபாடுகள் செய்து அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பாவலோகங்களுக்கு செல்றார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்மளுடைய ஆஹ் 8வது அத்தியாயத்துல அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா 8 கேள்விகளை கேட்க போகின்றார். இந்த பிரம்மம்னா என்ன, இந்த உடல் என்ன, க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞ அந்த மாதிரி 8 கேள்விகள் எல்லாம் கேட்க போறாங்க. இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, அந்த நினைவில் கொள்வதன் மூலமாக பகவானிடத்தில் வந்து நம்ம செய்ய முடியும். அதாவது தூய பக்தி செய்வதனால் மட்டுமே பகவானை இறக்கும் தருவாயில் நினைக்க முடியும். அதனால் அவர் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் செல்ல முடியும். நம்மளுடைய உண்மையான ரூபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாசானு தாசானு தாசன். பகவானுக்கு வந்து சேவகம் செய்யணும். அதுதான் கோலோக விருந்தானத்துல நம்ம அவருக்கு சேவகம் செய்யறோம். அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அந்த கோமாதா பசுக்களை வந்து பராமரிக்கிறத வந்து பகவான் செய்கின்றார். அவரே நமக்கு முன்மாதிரியாக இருக்கார் இல்லையா? 2வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம். மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம பகவானுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறோம். பகவான் கோமாதாக்கு வந்து சேவகம் செய்து கொண்டு இருக்கின்றார் அப்படின்றத நம்ம கோலோக பிருந்தாவனத்துல பார்க்கலாம். சோ தூய பக்தியால் மட்டுமே பகவானை வந்து கடைசியா நினைவில் கொள்ள முடியும். அதன் மூலமாக அவர் இருக்கக்கூடிய லோகத்திற்கு சென்று அவருக்கு சேவகம் செய்ய முடியும். நம்முடைய உண்மையான அந்த தன்னுணர்வுன்னு சொல்றோமே அதுதான். நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உண்மையான நிலையை வந்து அறிந்து கொள்வது. சோ இந்த ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். நேத்தே அவர் சொன்னாரு, எனக்கு வந்து 2 சக்தி, உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி. உயர்ந்த சக்தி வந்து ஆன்மீகமானது, யோகமாயா. அந்த தாழ்ந்த சக்தி என்பது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகம், மகாமாயா அப்படியெல்லாம் சொன்னார் இல்லையா? சோ இந்த
ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் பற்றி நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. அந்த பகவானை அடையும் போது அந்த தூய பக்தியோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகின்றோம். வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, முருகன் பிரபுஜி இன்னைக்கு வந்தாச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. மாதாஜி நோட் பண்ணிக்கோங்க, 3 பேருமே வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஹரே நமோ கிருஷ்ணா. பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஸ்ரீ அஷ்டமோ கிருஷ்ண. அத்தியாய அக்ஷர யோக. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், செகண்ட் ஸ்லோகம் வாசி. हरे कृष्ण माताजी. अर्जुन ஹரே கிருஷ்ணா. उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मं किं कर्म पुरुषोत्तमम् अधिभूतं स किं प्रोक्तम् अधिवैदं किम् उच्यते अधिजज्ञः कथं को अत्र देहे अस्मिन् मधुसूदन प्रयाणकाले च स कथं ज्ञेयो असि नियात्मभिः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு இதுக்கு முந்தின அத்தியாயத்தில் பகவான் நமக்கு வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாங்க? ஆஹ் இந்த மாதிரி ஜடசக்தி, அதுக்கப்புறம் ஆன்மீகமான சக்தி, தாழ்ந்த மற்றும் உயர்ந்த சக்தியை சொன்னார். அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொன்னார், இந்த தேவ தேவியர்களோட வழிபாடு என்ன அப்படின்றதையும் வந்து பகவான் நமக்கு சொன்னார். தூய பக்தி செய்வதன் மூலமாக பகவானை அடைய முடியும் அப்படின்றத சொன்னார். சோ இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் திருப்பி அர்ஜுனனுக்கு இங்க கேள்வி வருகின்றது. அது மட்டும் இல்ல, பகவான் சொன்னார், முழுமுதற் கடவுளாக 3 ரூபங்களில் பரபிரம்மமாகவும் நானே இருக்கின்றேன். மொத்தமா பாத்தீங்கன்னா நம்ம வந்து வழிபாடு செய்பவர்களை 2 விதமாக நம்ம பிரிச்சிடலாம். ஒண்ணு அருவ பிரம்மத்தை வழிபடுபவர்கள், மற்றொருவர் வந்து உருவத்தை வழிபடுவர். நேத்தே கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, இந்த மூடத்தனமான முட்டாள்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் எனக்கு வந்து நான் வந்து ஒரு அருவமாகவும், ஆஹ் அஹ் இப்ப வந்து எனக்கு உருவம் கிடைத்திருக்கு அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து முட்டாள்தனமா திங்க் பண்றாங்க. சரணாகதி பண்ணக்கூடியவர்கள் 4 விதமானவர்கள் சரணாகதி என்னிடத்தில் பண்றாங்க. 4 விதமான மக்கள் என்னிடத்தில் சரணாகதி செய்வதில்லை. அதையெல்லாம் சொன்னார் இல்லையா? அதனால இப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு டவுட் வந்துருச்சு. சோ அவர் கேக்குறார், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? ஆத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜடத் தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர் என்பதை எனக்கு விளக்குவீராக. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? இந்த 8 கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் ஸ்லோகத்தில் 5 கேள்விகள், 2வது ஸ்லோகத்தில் 3 கேள்விகள். இந்த 8 கேள்விகளுக்கு பகவான் கிருஷ்ணர் இப்ப ஆன்சர் சொல்ல போறாங்க. பார்க்கலாம். பிரம்மம், பிரம்மம், பரபிரம்மம். பிரம்மம் என்பது இந்த ஆத்மா. அது வந்து ஜீவன், அழியாத ஒன்று. எப்படி பகவான் பரமாத்மா வந்து எட்டர்னல், அந்த அவருக்கு ஆதி அந்தம் இல்லையோ, அது போல நமக்கும் வந்து அவரிடத்திலிருந்து வந்த ஒரு துகள், நாமும் வந்து பரமாத்மாவோட ஸ்வரூபம். அதனால நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அழியாத ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, எட்டர்னல். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரம்மம் என்பது ஆத்மா. இதே பகவத்கீதையிலே வந்து சில இடத்துல வந்து நம்ம என்னன்னு பாக்குறோம், பிரம்மம் என்பது பகவானாக நம்ம பார்க்கின்றோம். ஆஹ் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஆத்மா என்பது பிரம்மம், பரமாத்மா என்பது பரபிரம்மம் அப்படின்றத பார்க்கணும். ஆத்யாத்ம, உடலின் கட்டுப்பாட்டாளர் யார்? ஜீவன், அந்த ஜீவனோட இயல்பு. உடலின் கட்டுப்பாட்டாளர் யார்? பரமாத்மா. ஒருத்தருக்குடைய இருதயத்திலையும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் 3 ரூபங்களில் இருக்கிறான்னு பாக்குறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா சிரோதகசாயி விஷ்ணு, நின்ற ரூபத்தில் 4 கை ரூபத்தில் ஆத்மா, பரமாத்மாவாக ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலும் இருக்கின்றார். நம்ம என்னதான் வந்து ஒரு டெசிஷன் எடுத்தாலும் ஃபைனலா அத வந்து நமக்கு அப்ரூவல் கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான். சோ உடலின் கட்டுப்பாட்டாளர் பகவான். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம தான் அனுபவிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா நமக்குள்ளார பகவான் இருக்கின்றார். கர்மா அப்படின்னா என்ன? நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கர்மா. அந்த கர்மாலயும் வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகம், கர்ம காண்டம். கர்ம காண்டம்னா எனக்கு பலன் கிடைக்குது, பகவானே எனக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துட்ட, எனக்கு இந்த வேலை கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா அதுல இருந்து உனக்கு இந்த இது பண்றேன், பகவான் கிட்டே நம்ம வந்து பேரம் பேச ஆரம்பிச்சிட்டோம். கர்ம காண்டம். அட்லீஸ்ட் அவங்க அதையாச்சும் பகவானோட டச்ல இருக்காங்க இல்லையா? பௌதிகவாதிகள் அதுவும் இருக்க மாட்டாங்க. கர்ம யோகிகள் வந்து எப்படி அப்படின்னாக்கா, எனக்கு பகவான் கொடுத்த இந்த கட்டளை, அதை நான் வந்து சேவகம் செய்யறேன் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. சோ கர்மா என்பது என்ன அப்படின்னாக்கா, நாம் செய்யக்கூடிய செயல்கள். நமக்கு 2 செயல்கள் இருக்கு. ஒண்ணு வந்து இந்த ஜட ரீதியான இந்த உடலுக்கு செய்யக்கூடிய
செயல். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவிற்கு செய்யக்கூடிய செயல். நம்ம இந்த இந்த உலகத்துக்கு வந்தாச்சு, கலியுகம். நமக்கு வந்து என்ன பொசிஷன்ல நம்ம இருக்கோமோ, என்ன நிலையில இருக்கோமோ, அதற்கு ஏற்ற கடமைகள செய்யணும். ஒரு கணவனாக இருப்போம், இல்ல ஒரு மனைவியாக இருப்போம், அம்மாவாக இருப்போம். நம்மளுடைய கடமைகளை செய்யணும். அது வந்து நம்மளுடைய இந்த ஜட இயற்கைக்கு உண்டான ஒன்று. இன்னொன்னு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்ம ரீதியான ஒன்று. நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவை ஸ்ட்ராங் பண்றதுக்கும் நமக்கு வந்து செயல்கள் செய்யப்பட வேண்டியது இருக்கு. அது வந்து ஆன்மீகமான செயல்கள். என்ன? பகவத்கீதை, பாகவதம் கேட்பது, பகவானை பற்றி அறிந்து கொள்வது, ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது, அந்த தன்னுணர்வு, அதாவது என்னுடைய கடமை என்ன? அ சோ நவவித பக்தி செய்வது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்மாவிற்கு செய்யக்கூடிய கடமைகள் அப்படின்னு பார்க்கலாம். கர்மங்கள். அதிபூத அப்படின்னாக்கா, இந்த ஜட இயற்கையை எப்படி நாம் ஆ எப்படி நாம் கையாளுதல். இல்ல இந்த ஜட இயற்கையை பற்றின ஞானம். அதிதெய்வ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு முதற் கடவுள். யாரு முழு முதற் கடவுள்? பகவான். ஆ சோ இவங்க எல்லா தேவ தேவியர்கள் கடவுளுக்கும் கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் அப்படின்றத பார்க்கலாம். அதி யக்ஞம் நாம் யக்ஞம் செய்கின்றோமே, அந்த யக்ஞத்தோட அ இது வந்து முடிவு யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ பகவானுக்கு தான் நாம் வந்து அர்ப்பணிக்கின்றோம். விஷ்ணு தேவருக்கு. விஷ்ணு நம்ம பார்த்தோம் 3 ரூபத்தில் இருக்கின்றார்ன்றத பார்த்தோம். மகாவிஷ்ணுவுக்கு நாம் வந்து நம்மளுடைய யக்ஞத்தோட பலன்களை அ சமர்ப்பணம் செய்கின்றோம். எல்லா வர்ணத்தவர்கள், எல்லா ஆசிரமத்தவர்கள் 4 வர்ணம், 4 ஆசிரமம்னு பார்க்கிறோம். எல்லாருக்கும் விதிக்கப்பட்ட கடமை 3. ஒண்ணு தனம், தானம், அ தவம், அதுக்கப்புறம் யக்ஞம். சோ அந்த யக்ஞத்தோட பலன்களை நாம் வந்து பகவானுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். எல்லாரும் யக்ஞம் செய்யணும். சோ கலியுகத்துக்கு உண்டான யக்ஞம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம சங்கீர்த்தனம். சோ நாம சங்கீர்த்தனம், நாம யக்ஞம். பகவானுடைய நாமங்களை, புனித நாமங்களை சொல்லிட்டு அதனுடைய பலன்களை பகவானுக்கே அர்ப்பணிப்பது. பகவான் எங்கே வசிக்கின்றார்? அதி யக்ஞா எங்கே வசிக்கின்றார்? ஆதி யக்ஞன் பகவான் வந்து நம்மளுடைய ஹிருதயத்தில் இருக்கின்றார் பரமாத்ம ரூபத்தில். இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? இப்ப நம்ம ஒரு டிரைவிங் ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னாக்கா, முதல்ல நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். நம்ம டிரைவ் பண்ணணும் அப்படின்னாக்கா பிராக்டிஸ் பண்றோம். அது போல அதுவும் கலியுகத்துல நம்ம இருக்கோம். சோ நம்மளுடைய த்ரூ அவுட் த லைஃப் நம்மளுடைய மரணம் எப்ப வரும்னு நமக்கு தெரியாது. எப்ப இந்த ஞானம் கிடைக்கின்றதோ, அப்ப நம்மள நாமே மரணத்திற்கு வந்து தயார் பண்ணிக்கணும். நான் த்ரூ அவுட் த லைஃப் என்ன பிராக்டிஸ் பண்ணனோ, அது கண்டிப்பா என்னுடைய மரணத்தின் தருவாயில இருக்கும். எதற்காக நம்ம வந்து ஹரே நாம வந்து சொல்லணும்? மகாமந்திரத்த சொல்லணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. திரௌபதி வஸ்திராபரணம் படிச்சிருக்கோம். நேத்து நம்ம ஐ மீன் 2 நாளுக்கு முன்னாடி வேத குறிப்புகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்திருக்கோம். நம்ம வந்து ஹரிநாமம் சொல்லணும் அப்படின்னு. சோ இதெல்லாம் எதற்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, இல்ல அப்படின்னாக்கா இறக்கும் தருவாயில் நான் பௌதீகமாக இருக்கேன் அப்படின்னாக்கா, அதே ஞாபகத்துல இருக்கிறதுனால, அந்த என்ன ஞாபகம் எனக்கு இருக்கோ, அது போல என்னுடைய அடுத்த பிறவி அமையும். சோ த்ரூ அவுட் த லைஃப் நான் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றேன். எப்பல்லாம் டைம் கிடைக்குதோ, அப்பல்லாம் நான் வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கேன் அப்படின்னாக்கா, இறக்கும் தருவாயில் அதுதான் எனக்கு ஞாபகத்திற்கு வரும். நான் பகவானுடைய சேவகன் என்பது ஞாபகத்திற்கு வரும். அப்ப நம்ம வந்து வைகுந்தம் போறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இப்படி இந்த அத்தியாயத்தில் நாம் எல்லாத்தையும் பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஃபர்ஸ்ட், செகண்ட் ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறாங்க. இப்ப வந்து பகவான் வந்து ஆன்சர் பண்ண போறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வாசிங்க பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே श्री கிருஷ்ணா. भगवान उवाच अक्षरं ब्रह्मं परमं स्वभावो अध्यात्म उच्यते भूतभावोद्भव करो विसर्गः कर्म संस्मितः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் சுவாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். ஆத்மா. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் கர்மம் என்று அழைக்கப்படுகின்றது. பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணன் சொல்றார். இங்க பாத்தீங்கன்னா, இந்த சத்துவ குணத்தில் இருப்பவர்கள். சோ எப்பவும் வந்து காலையில 4:30 மணிக்கெல்லாம் நம்மளுடைய மங்களார்த்தி ஸ்டார்ட் ஆகுது. உங்களால முடிஞ்சதுன்னா காலையில எந்திரிச்சு அட்லீஸ்ட் அந்த 1/2 அன் ஹவர் வந்து மங்களார்த்தி பகவானுடைய தரிசனம் எடுத்துக்கலாம் நீங்க டெம்பிள்ல. கோவிலுக்குலாம் போக முடியல அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் ஆன்லைன்ல பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட நீங்க அந்த ஆன்லைன்ல வந்து அட்டெண்ட் பண்ணலாம். சோ நம்ம அந்த பகவானுடைய அந்த மங்களார்த்தியை அந்த மாதிரி அவருக்கு சேவகம் செய்யும்போது பாத்தீங்கன்னா, நான் அவருடைய
சேவகன், அவர் எனக்கு ஒரு நண்பன் அந்த மாதிரியான இது இருக்கும்போது, நமக்கு அடுத்த பிறவியில் பகவானுடைய கண்டிப்பா அதெல்லாம் நடக்கணும். சோ பகவானுக்கு சேவகம் செய்யக்கூடிய நண்பர்களாக நாம் இருப்போம். அதுபோல நம்ம வந்து புண்ணிய செயல்கள் செய்கின்றோம். இங்க பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து தானம் வழங்குகின்றார். அப்படி புண்ணிய செயல்கள் செய்யும்போது, அதற்கு ஏற்றார் போல இந்த புண்ணியத்தை நான் செய்கின்றேன், இந்த தானத்தை நான் செய்கின்றேன். எப்படி நம்ம நிர்காவோட கதைய பார்த்தோம் இல்லையா? சோ அந்த ஞானம் இருக்கும்போது, அவர்கள் அதற்கு ஏற்றார் போல புண்ணியங்கள் கிடைக்கிறதுனால புண்ணிய லோகம் செல்கின்றார்கள். சொர்க்கலோகம். எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கிறது. அந்த மாதிரியான இழிவான எண்ணம் இருக்கு அப்படின்னாக்கா, இந்த அடுத்த பிறவில எனக்கு பன்றியோட அ பிறப்பு கிடைக்கலாம். ஏன்னா, சாப்பிடுறத தவிர்த்து வேற எதுவுமே இல்ல. அந்த நாவோட சுவைய மட்டுமே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, இந்த பிரியாணி, அந்த பிரியாணி நைட்டு 12 மணி ஒரு டைமே கிடையாது. ஒரு சிலர் வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்குலாம் வந்து டிராவல் பண்ணி போய் 10 மணி நேரம், 12 மணி நேரம் டூ வீலர் டிராவல் பண்ணி போய் அங்க அந்த பிரியாணி சாப்பிட்டு அனுபவிப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அது எந்த இதுல சேர்க்கிறதுன்னே தெரியல. சோ நம்ம வந்து அந்த சுவை அப்ப அதே நான் லைஃப் லாங் நான் அதே பிராக்டிஸ் பண்ணியிருக்கேன் அப்டின்னாக்கா, அப்ப கடைசில இறக்கும் தருவாய் இந்த மனித பிறவி எதுக்கு எடுத்தோன்றதே தெரியாம நம்ம வந்து நம்மளுடைய இந்திரியங்கள வந்து இந்த இந்த அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்க்கே நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, புலன் திருப்திக்காக அதற்கு ஏற்றார் போல நம்மளுடைய அடுத்த பிறவி கிடைக்கும். அப்ப எனக்கு அடுத்த பிறவில பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தான். எது எது கிடைச்சாலும் நம்ம சாப்பிடுறது. இல்லையா? அதுக்கப்புறம் எப்பவுமே வந்து ஒரு காமத்தோட 24 மணி நேரம் வந்து ஒரு காமத்தோட தாட்லயே இருக்கிறதுனால என்ன ஆகுது? அடுத்த பிறவில நாயாக மாறக்கூடியது. சோ நம்ம வந்து த்ரூ அவுட் த லைஃப் என்ன பிராக்டிஸ் பண்றோமோ, அதுதான் அந்த மரண தருவாயில் நமக்கு வந்து ஞாபகம் வரும். அதை வைத்துக்கொண்டு நம்முடைய அடுத்த பிறவி. சோ இப்ப வந்து நம்மளுடைய அடுத்த பிறவிய யார் வந்து நிர்ணயம் பண்றது? நம்ம தான். சோ இது நாள் வரைக்கும் நமக்கு தெரியாது இந்த ஞானம். இப்ப இத பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? கஷ்டம் தான். இந்த கலியுகத்துல இவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம பிராக்டிஸ் பண்ணது வேற விஷயங்கள். கொஞ்சம் கொஞ்சமா அத விட்டுட்டு பக்தி மார்க்கத்தில் நம்ம முன்னேறி வரணும். 4வது ஸ்லோகம். பிரபுஜி ட்ரை பண்ணலாம். மத்தவங்களும் ட்ரை பண்ணலாம். வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகேங்க. முருகன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க. நீங்க யாரும் வாசிக்கலன்னா பிரபு வாசிப்பாங்க. சாமிநாதன் பிரபுஜி வாசிங்க ஓ, பிரபுஜி. மாதாஜிக்கு ஹரே தான் கிருஷ்ணா. கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. அதிபூதம் கசரோபவ சாதி தைத்வம் அதியக்ஷோ அகம் யதாவத்ர தேஹோ தேஹோ கிருதம் வர. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும். இந்த இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. டைனமிக். இன்னைக்கு இருக்கிற மாரி நாளைக்கு இல்ல வெதர். இல்லையா? சோ அது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. அது வந்து பாத்தீங்கன்னா அதிபூத. சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் வந்து பாத்தீங்கன்னா அதிதெய்வீத. இந்த பிரம்மாண்டம் அதிதெய்வீத எனப்படுகின்றது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதி யக்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகின்றேன். பகவான் சாக்ஷாத் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள். அவரே வந்து பரம புருஷன் என்று அழைக்கப்படுகின்றார் அப்படின்னு சொல்றார். 5வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. யுகேந்திர அந்த பிரபுஜி கால வாசிங்க பிரபுஜி. வாசிங்க வாசிங்க. வாசிங்க வாசிங்க பிரபுஜி வாசிங்க. அந்த கால ச மமம் ஏவ ஸ்மரன் முக்தேவ கலேவரம் ய பிரத்யாதி சமத் பவம் யாதி நஸ்து யத்ர சம்சய. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. சோ நம்ம மரண தருவாயில் பகவானை மட்டுமே நினைச்சிட்டு நம்மளுடைய இந்த உயிர் ஆத்மா வந்து போகுது அப்படின் போது பாத்தீங்கன்னா பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்திற்கே செல்கின்றோம் பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா எதற்காக வந்து பீஷ்ம பிதாமகர் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணாரு. அவருடைய தந்தையோடைய கருணையால் அவருக்கு வந்து ஒரு பெரிய வரம் கிடைத்தது. நான் வந்து திருமணமே செய்து கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இளம் பருவத்தில் அவர் வந்து சபதம் எடுக்கின்றார். அத பார்த்த உடனே பாத்தீங்கன்னா அந்த அந்த தவம் அத பார்த்த உடனே பாத்தீங்கன்னா அந்த உறுதி அத பார்த்த உடனே அவரோட தந்தை வந்து அவருக்கு வந்து வரம் கொடுக்கின்றார். நீ எப்ப நினைக்கிறையோ அப்ப வந்து உன்னுடைய மரணம் வந்து நிகழும் அப்படின்னு. குருக்ஷேத்திர போர்க்களம் போர் ஸ்டார்ட் பண்ணி 10வது நாள்லயே வந்து அம்பு படுக்கையில வந்து பீஷ்ம பிதாமகர் வந்து படுத்துட்டார்.
இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு தக்க சமயத்திற்காக வெயிட் பண்றார். திருப்பி நான் இந்த லோகத்துக்கு வரவே கூடாது அப்படின்றதுக்காக அவருடைய உயிரை வந்து பிடித்து வச்சிருக்கார். சோ, அங்க பாத்தீங்கன்னா, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா, விஷ்ணு புராணம் நமக்கு வந்து கொடுத்தது. இல்லையா? சோ, பீஷ்ம பிதாமகர் வந்து ஒரு சிறந்த வைஷ்ணவ பக்தர். சோ, அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து ஒரு சபதம் எடுத்திருப்பார். நான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன். ஏன்னா, துரியோதனன் வந்து அவருடைய சம்பந்தி. ஆ. அப்போ நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா 2 பேருமே வேணும். எனக்கு கௌரவர்களும் வேண்டும், பாண்டவர்களும் வேணும். அதனால மகாபாரத போர்ல வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் என்னுடைய படை, இன்னொரு பக்கம் நான் தனியா நிராயுதபாணியாக இருக்கின்றேன். அப்ப வந்து ஆ துரியோதனன் என்ன பண்ணுவான், எனக்கு வந்து உங்களுடைய போர் படைகள்லாம் குடுத்துருங்க. அது போதும்ன்னுவான். ஆனா அர்ஜுனன் என்ன சொல்வான், நீங்க நிராயுதபாணியாக இருந்தாலும் பரவால்ல. எங்களுக்கு உங்களோட சரணாகதி தான் வேணும். நீங்க இருந்தா போதும்ன்னு சொல்லுவான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து சண்டை போட மாட்டேன் அப்படின்ற சபதத்த எடுத்திருக்கார். ஆனா, பீஷ்ம பிதாமகர் வீரிய ரசம் அப்படின்னு சொல்றோம். பீஷ்ம பிதாமகர் வந்து ஒரு போர் வீரர் இல்லையா? அவர் வந்து கிருஷ்ணருடைய அந்த வீரிய ரசத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அந்த சண்டை போடக்கூடிய அந்த இத பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால அவர் என்ன சொல்லுவார், கிருஷ்ணரை எப்படியாவது ஆயுதம் ஏந்த வைப்பேன், இல்லன்னா அர்ஜுனனை கொல்வேன் அப்படின்ற மாரி ஒரு சபதம் எடுக்கின்றார். பகவான் வந்து பாத்தீங்கன்னா பக்தவத்சலர். சோ பகவான் வந்து பக்தன் என்ன ஆசைப்படுறாரோ அத செய்வார் இல்லையா? அதனால அவருடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காகவும், தன்னுடைய பக்தன் அர்ஜுனன வந்து அவர் வந்து மூர்ச்சையாக்கி விடுவார். மயக்கத்துல வீழ்த்தி விடுவாரு பிதாமகர். அதையும் வந்து தாங்க முடியாது பகவானுக்கு. அதனால கோவத்துல என்ன பண்ணுவார்? அந்த ரதத்துல இருக்கக்கூடிய சக்கரத்த எடுத்துட்டு பீஷ்ம பிதாமகர வந்து ஆ அடிக்கிறதுக்காக போவார். அப்ப அர்ஜுனன் வந்து அவரோட கால புடிச்சுக்குவார். ஆ கிருஷ்ணா நீங்க வந்து இந்த இந்த போர்க்களத்துல வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு வாக்கு குடுத்திருக்கீங்க. அத மீறிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அர்ஜுனன் என்ன பண்ணுவாரு, அவருடைய கால வந்து இறுக்கி பிடிச்சிருப்பார். நெறைய நீங்க அந்த ஃபோட்டோ பார்த்திருப்பீங்க. அப்ப பிதாமகர் வந்து 2 கையும் அப்படியே விட்டுட்டு அப்படியே நிப்பாரு. எப்படி பாகுபலியில வந்து இவரு நிக்கிற மாதிரி அவர் நிப்பாரு அப்படியே பிதாமகர். கிருஷ்ணர் அந்த சக்கரத்த எடுத்துட்டு அவர் அடிக்க போற மாரி போவார். அர்ஜுனன் வந்து அவருடைய கால பிடிச்சுக்குவார். சோ பகவான் வந்து பக்தவத்சலர். சோ, இறக்கும் தருவாயில் நாம் பகவான நினைத்தால் அவருடைய கோலோக விருந்தாவனம் செல்வோம். சோ, பீஷ்ம பிதாமகர் பகவானுடைய சிறந்த பக்தர். விஷ்ணு புராணத்தை நமக்கு கொடுத்தவர். இருக்கிறதுலயே வந்து மிக உயர்ந்த தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானே முழுமுதற் கடவுள். அவருக்கு சேவகம் செய்வதே வந்து உயர்ந்த தர்மம் அப்படின்ற ஞானத்தை நமக்கு கொடுத்தவர் பீஷ்ம பிதாமகர். சோ, இங்க வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றார்? இறக்கும் தருவாயில் பகவானை நினைக்கும்போது அவருடைய இடத்திற்கே நம்ம வந்து போவோம். இது வந்து பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதத்தில் 7வது அத்தியாயத்தில் 7வது காண்டத்தில் 2வது அத்தியாயத்தில் அமிர்த ஸ்லோகம். "அஹானி அஹானி பூதானி கச்சந்தீஹ யமாலயம் சேஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அடபரம்." சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இவர்கள் 12 வருடம் வனவாசம் அவங்களோட பனிஷ்மென்ட். அப்போ ஒரு தடவ வந்து தர்மருக்கு வந்து பாத்தீங்கன்னா, தண்ணி தாகம் எடுக்கும். அவருடைய தம்பிகிட்ட சொல்லுவாங்க, "ரொம்ப தண்ணி தாகம்னு இருக்கு. இங்க ஏதாவது தடாகம் இருக்கான்னு பாருங்க, குளம் இருக்கான்னு பாருங்கன்னு." ஒருத்தரா போவாங்க அண்ணனுக்கு தண்ணி கொண்டு வர. யாருமே திரும்பி வரமாட்டாங்க. அப்ப தர்மருக்கு வந்து டவுட் வந்துரும். என்னாச்சு? தம்பிங்கள காணோமேன்னு யுதிஷ்டிரர் என்ன பண்றாரு? தேடி வரார். வரும்போது பார்த்தீங்கன்னா, அந்த குளத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எல்லாரும் அங்க மயங்கி கிடப்பாங்க. அப்ப அந்த தண்ணிய எடுத்து அவங்க முகத்துல தெளிச்சு அவங்கள எழுப்பலான்னு தண்ணிய தொட போகும்போது, அங்க பார்த்தீங்கன்னா, அங்க ஒரு பூதம் இருக்கும். அந்த பூதம் சொல்லும். அசரீரி சொல்லும். "நீ வந்து ஆ நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்ட்டா பதில் சொல்லிட்டேன்னா, இதுல இருந்து நான் ஒருத்தர வந்து உயிர் பெற வைக்கின்றேன். உனக்கு நீ தண்ணியும் குடிச்சுக்கலாம்ன்னு சொன்ன உடனே, சரின்னு கேட்பார். என்ன கேள்வின்னு கேட்பார். அப்ப அந்த பூதம் சொல்லும். இந்த உலகத்திலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் எது? அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தர்மர் சொல்வாரு, அதாவது பிறக்கும் ஒவ்வொருவனும் மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனா, அதுல வந்து அந்த அந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல நம்ம வந்து எ அ பெரிய பெரிய விஷயங்கள சாதிச்சிடலாம்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதாவது நமக்கு மரணமே நடக்காதுன்ற மாரியான நோக்கத்தில் நாம் நடக்கிறோமே, அதுதான் வந்து வாழ்க்கையோட பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம்னு சொல்லுவேன். ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான, ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும், தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றத சொல்றார். தன்னை மரணம் வந்து அண்டாது அப்படின்னு நினைச்சிட்டு ஒவ்வொருத்தரும் நடந்து கொள்ற விஷயத்த பார்த்தா ரொம்ப அதிசயமாக இருக்கு அப்படின்னு. அது கேட்ட உடனே அந்த பூதம் சொல்லும், கரெக்ட்டா ஆன்சர் பண்ணிட்டு, இதுல யார நீ வந்து உயிர் பெற வைக்கணும்னு நினைக்கிறேன்ன உடனே,
அவர் வந்து என்ன பண்ணுவார், அவருடைய சித்தியோட குழந்தையான சகாதேவன் மகாதேவன்ல ஒருத்தரை வந்து உயிர் பிழைக்க வைக்கணும்னு சொல்லும்போது, அப்ப அந்த பூதம் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோட, நீ எவ்வளவு ஒரு தாராளமான ஒரு மனமுள்ள தர்மராஜா. ஏன்னா உன்னுடைய சொந்த தம்பிகளை நீ சொல்லல. சித்தியோட பிள்ளைகளான சகாதேவன் மகாதேவன் நகுலன் அவங்கள வந்து நீ சொல்லியிருக்க இல்லையா? அதனால நான் எல்லாரையுமே உயிர் பெற வைக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, 6வது ஸ்லோகம். கிருஷ்ணா யுகேந்திர மதி பிரபுஜி எம் எம் வாசிங்க. வாதி வாசிங்க பிரபுஜி, வாசிங்க. ஸ்மரன் பாவம் தக்ஷ்யத் யந்தே கலைவரம் தம் தம் தேவைதி கௌந்தேயே சதா சத் பவ பவாவி ஹரே கிருஷ்ண பாவிக. பிரபுஜி. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். ஜடபரதரோட கதை பார்த்தோம். ஜடபரதர் ஒரு பெரிய அரசன். அவருடைய நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல 25% பாக்குறோம். சோ முதல் 25% வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கின்றார்கள். அடுத்த 25% வந்து பாத்தீங்கன்னா கிரகஸ்த வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை. அதுக்கு மூன்றாவதாக இருக்கக்கூடிய 25% அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து வானப்பிரஸ்தம், கடைசியாக இருக்கக்கூடியது சந்நியாசம். சோ இவர் ஒரு அரசன், எல்லா கடமைகளையும் செய்தாச்சு, எல்லா இதையும் அனுபவித்தாச்சு. இப்ப வந்து என்ன பண்ணணும், அந்த ஆத்ம ஞானம் பெற்று பகவானை பத்தின ஞானத்தில் லயித்து அவரிடத்தில் சரணடையணும்னு சொல்லிட்டு அவருடைய பையனை கூப்பிட்டு, நீ இனிமே ராஜாங்கத்தை பாத்துக்கோப்பா, நான் வந்து வனவாசம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். போயிட்டு அங்க வந்து 24 மணி நேரம் பகவானுடைய பூஜை, அவரை பத்தின தியானத்திலே ஆழ்ந்திருப்பார். ஒரு தடவை என்ன ஆகுது, அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும் போது அவருடைய ஆஹ் ஆப்போசிட்ல இப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கர்ப்பமான ஒரு மான். அந்த மான் என்ன பண்ணுது, ஒரு சிங்கம் வந்து அதை துரத்தின்னு வருது. அப்ப அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த மான் என்ன பண்ணுது, அந்த ஆற்றங்கரையை தாண்டறதுக்கு ட்ரை பண்ணுது. அந்த ஆறு ஒரு நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தாண்டும் போது பாத்தீங்கன்னா அது அந்த மான் குட்டி ஒண்ணு போட்டுட்டு அந்த அந்த பெரிய தாய்மான் வந்து தண்ணியோடயே அடிச்சுட்டு போயிடுது. அப்ப இவர் பாக்குறாரு அந்த குட்டி மானை பார்த்துட்டு, ஓ பாவமாச்சே, திருப்பி அந்த சிங்கம் வருதேன்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாரு, பக்தன் இல்லையா, ரொம்ப இரக்க குணம். ஆனா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரொம்பவும் நம்ம வந்து பௌதீகமான அந்த இதுல நம்ம போயிடக்கூடாது. அவர் என்ன பண்றாரு, அந்த மான் குட்டியை எடுத்து அதை சரி பண்ணி அதை வளர்க்கற ஆரம்பிச்சிடுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய 24 மணி நேரமும் பகவானுடைய தியானம் என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமா மான் பக்கமா திரும்பிடுது. கடைசியில என்ன ஆச்சு, ஃபுல்லா மானை பத்தியே நினைச்சிட்டு இருக்காரு. ஆஹா, மான் இப்ப அங்க போச்சே, என்னாச்சுன்னு தெரியலையே. மான் ஜாலியா இருக்கு, அது பாட்டுன்னு அதோடைய இதோட. ஆனா இவர் என்ன பண்றாரு, பகவானை விட்டுட்டாரு. இப்போ எப்போ மான பத்தியே நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவருடைய இறக்கும் தருவாயிலும் வந்து என்ன ஆச்சு, அவருக்கு மான பத்தின ஞாபகமே, ஆஹா மான் என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ அவருடைய ஆத்மா வெளியில போகும்போது மானையே நினைச்சிட்டு இருந்ததுனால அவருடைய அடுத்த பிறவி என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா மானாகவே பிறக்கின்றார். இங்க பாருங்க ஜடபரதர் அந்த மான பத்தி அணைச்சிட்டு அவரோட உயிர் போகுது. அப்போ அந்த அந்த சூக்ஷ்ம உடல், அந்த ஆத்மா வந்து கவர் பண்ணப்பட்டிருக்க அந்த சூக்ஷ்ம உடல் ஃபுல்லா மான பத்தின தியானமே இருக்கு. அப்புறம் அடுத்த பிறவில என்னவா போறார், அவருடைய அந்த அந்த எண்ணத்திற்கு ஏற்றாற் போல அவர் அடுத்த பிறவி மானாகவே பிறக்கின்றார். சோ ஒருவன் தன்னுடைய உடலை விடும்போது எதை நினைக்கின்றானோ அதாவே மாறுறான். அவருக்கு எப்படி இந்த ஞாபகம் வந்துச்சு, ஏன்னா அவர் மானுக்கு சமைக்கிறது, மானுக்கு சாப்பாடு கொடுக்கறது, மான குளிப்பாட்டுறது, எல்லா வேலையும் மானுக்கு பண்ணி பண்ணி அவர் அதே பிராக்டிஸ் ஆகி ஆயிடுச்சு. அதனாலதான் நம்ம இஸ்கான்ல என்ன சொல்றோம், எல்லாத்தையும் நம்ம வந்து பகவானுக்கு செய்யணும், பகவானுக்காக பிரசாதம் பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். நம்மளுடைய அந்த நவவித பக்தி, அவரை பத்தின ஞானத்தை கேட்கணும், அவரை பத்தின பாடல்களை பாடணும், கீர்த்தனம் பண்ணணும். சோ அந்த மாதிரி நம்ம த்ரூ அவுட் மை லைஃப் வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது இறக்கும் தருவாயிலும் அந்த ஞானமே நமக்கு இருப்பதனால் நாம் பகவானுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு உடலை அடைகின்றோம். சோ இதுதான் வந்து அந்த கதை. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா மானாகவே மாறி அந்த அந்த குடில விட்டு சுத்தி சுத்தி வர்றார். ஆனா மானாகவே இருந்தாலும் அவருக்கு பூர்வ ஜென்ம அந்த ஞானம் இருப்பதனால என்ன ஆகுது, இப்ப வந்து பகவானை பத்தின ஞானத்தை எல்லாம் கேட்கிறார். அப்பதான் வந்து அவருக்கு தோணும், ஆஹா நான் எதற்காக வந்தேன், இப்படி வந்து என்னுடைய வழி வந்து தடம் மாறி விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்றார். அப்ப மானாகவே இருந்தாலும் பகவான் பத்தின ஞானத்தை கேட்கிறது, அந்த குடில சுத்தி சுத்தி வருது, ஆசிரமத்தை அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் சாப்பிட்டு வச்ச அந்த எச்சத்தை சாப்பிடுறது. சோ இந்த மாதிரி இதெல்லாம் செய்து செய்து அவர் என்ன ஆகுது, அவருடைய அடுத்த பிறவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனித பிறவி கிடைக்குது. மனித பிறவி வந்து ரொம்ப புனிதமான ஒன்று. அது வந்து அந்த பகுத்தறிவு, பகவானுக்கு வந்து நம்ம முழுமையான பக்தி, அதெல்லாம் வந்து மனித பிறவில தான் செய்ய முடியும். அப்ப
அவர் வந்து அந்த மனித பிறவி கிடைச்சோன்னு அவர் யோசிப்பாரு, ஆஹா! போன பிறவி மாரி நான் இந்த தடவ தவறு பண்ணிடக்கூடாதுன்ட்டு, அவர் வேணும்ட்டே ஒரு முட்டாள் போலவே நடந்துக்கிறார். யாருமே அவர் வந்து இது பண்ணி போகவே மாட்டாங்க. இவன் ஒரு ஜடம் அப்டின்ட்டு. அதனால அவருக்கு வந்து ஜடபரதர் அப்படின்னு வந்து பெயர் வந்தது. அவர் நல்ல வாட்டசாட்டமா இருப்பாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, அவருடைய தந்தை, தாய் 2 பேரும் இறந்துட்டாங்க. அ அவருடைய தம்பிகளும் வந்து இவர கைவிட்டாச்சு. அவர் வந்து அந்த ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா, வனத்தில் வந்து அ பகவான் பத்தின தியானத்துல இருக்கார். அப்ப ஒரு அரசன் வந்து ஆத்ம ஞானத்தை பெறுவதற்காக அ அரசர்கள்லாம் முனிவர்களோ, ரிஷிகளை நாடி ஞானத்தை அறிந்து கொள்வார்கள். அப்ப அவர் வந்து அவருடைய நாட்ல இருந்து அ அந்த ஆத்ம ஞானத்தை பெறுவதற்காக போயிட்டுருக்கார். அப்ப போற வழியில பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் குறையுது. அவருடைய அந்த அந்த பல்லக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் குறையுது. அப்ப இவங்க நெனச்சுக்குவாங்க, இந்த ஆள் நல்ல வாட்டசாட்டமா இருக்கான். இவன கூப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்பா நீ வந்து ஒரு கை பிடிக்கிறியான்ட்டு. அப்ப ஜடபரதர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஆனா, அவர் போகும்போது என்ன ஆகும்னா, கீழ வந்து அந்த எறும்புகள்லாம் போகும். அத என்ன பண்ணுவாரு, எறும்பெல்லாம் மிதிக்க கூடாதுன்னு என்ன பண்ணுவாரு, அப்படியே எம்பி எம்பி தாவி தாவி, துள்ளி குதிச்சு அவர் போவார். அத பார்த்த உடனே அந்த அரசனோட இது வந்து பல்லக்கு வந்து ஆடும். அப்ப அவனுக்கு கோவம் வந்துரும். "ஆ ஏன்பா உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்கு. ஒழுங்கா தூக்கிட்டு போமாட்டியா நீ?" அப்படின்னு சொல்லி திட்டுவாரு. அப்ப வந்து அவர் வந்து ஆத்ம ஞானத்தை சொல்வார். "நான் பல்லக்கு எடுக்கிறேன்னு நினைக்கிறல்ல, அது நான் கிடையாது. எனக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. நீ உட்கார்ந்துன்னு இருக்கேன்னு நினைக்கிறியே, நீ வந்து ஒரு அரசன் அல்ல. நீயும் ஒரு ஆத்மான்னு" சொல்லிட்டு அந்த ஆத்ம ஞானத்தை குடுப்பார். எந்த ஞானத்தை கெடு க க கேட்டு பெறுவதற்காக அவர் வந்து அந்த ரிஷியோட ஆசிரமத்துக்கு போறாரோ, அந்த ஞானம் இங்க ஜடபரதர் மூலமாக அவருக்கு கிடைக்கின்றது. அதை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன பண்றார்? அந்த ரிஷிய பார்க்காம இவர்கிட்ட அந்த ஞானத்தை வாங்கிவிட்டு, அவருடைய நாட்டுக்கு திரும்பி செல்றார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 7வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. 10 நிமிஷம். 28 ஸ்லோகம். வாசிங்க பிரபுஜி. யுகேந்திர பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. तस्मात् सर्वेषु कालेषु माम् अनुस्मर युध्यस मयि जर्विद मनोबुद्धिर् माम् एवैष्य प्रशंसयः। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ண பிரபுஜி. எனவே அர்ஜுனா என்னை இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு, கிருஷ்ணரை எப்போதும் எண்ணிக்கொண்டு, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. நீ வந்து நான் பகவானுக்கு பக்தி செய்றேன்னு சொல்லிட்டு, நம்மளுடைய கடமையில இருந்து எஸ்கேப் ஆறது கிடையவே கிடையாது. நம்ம என்ன நிலையில இருக்கோமோ, அந்த நிலையில இருந்து நம்மளுடைய கடமைகளையும் செய்து கொண்டு பகவானுக்கு பக்தி செய்யணும் அப்படின்றத வந்து ரொம்ப கிளியரா கிருஷ்ணா அங்க சொல்றாரு. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, உன்னுடைய மனதையும், புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம், நீ என்னையே அடைவாய் என்பதில் சந்தேகமே இல்லை. நெறைய இடத்துல கிருஷ்ணன் நமக்கு ப்ராமிஸ் பண்றார். சோ ஆ உன்னுடைய மனசு, புத்தி 2த்தையும் வந்து என்கிட்ட நிலைநிறுத்திட்டு, உன்னுடைய செயல்களை எனக்காக அர்ப்பணம் செய். அகைன் அண்ட் அகைன் இந்த 3 விஷயத்த தான் பார்ப்போம். செயல், மனம், புத்தி. அது எல்லாத்தையும் பகவானிடத்தில் நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। अभ्यास योग युक्तेन சேதசா ஞான காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தான சிந்தையன்। ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ண. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை என் நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன். பயிற்சி ரொம்ப முக்கியம். பிராக்டிஸ் பண்றோம். சடனா எல்லாமே வந்துராது. 16 ரவுண்டு ஒரே நாள்ல பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணுவோம். சில சமயம் முடியாது, சில சமயம் முடியும். அத சஸ்டெய்னா பண்ண ஆரம்பிக்கணும். 2 ரவுண்டு பண்ணாலும் தினமும் 2 ரவுண்டு எப்படியாவது நம்ம முடிச்சிடணும். 7 நிமிஷம் ஆகும் ஒரு ரவுண்டு பண்றதுக்கு. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. நம்மளுடைய அந்த டெம்பிள் லிங்க் வந்து காலையில 3 மணில இருந்து 7 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். பக்தர்களோட சேர்ந்து நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அந்த அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். அப்ப வந்து நம்ம ரொம்ப உற்சாகமாக நம்ம வந்து மகாமந்திரத்தை சொல்ல முடியும். அசோசியேஷன் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா, கலியுகம் ரொம்ப ஸ்ட்ராங்கு மாயா. கொஞ்சம் நம்ம அசந்தாலும் நம்மள வேற எங்கேயாவது கூட்டிட்டு போயிடும். அதனால பக்தர்களோட சங்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. சோ அவர்களோடு நம்ம ஜாயின் பண்ணி நம்ம வந்து சாண்டிங் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த 2 ரவுண்ட் அப்படியே 3 ரவுண்ட், 4 ரவுண்ட் அப்படி வந்து இன்கிரீஸ் பண்ணலாம். 2 மணி நேரத்துல நம்மளுடைய 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட முடியும். சோ அதுல வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணி சற்றும் பிறழாமல் இருக்கும்போது பகவானை வந்து அடைகின்றோம்ன்றத பார்க்கலாம். இது வந்து அஜாமிலனோட ஸ்டோரி. அஜாமிலன் வந்து ஒரு சிறந்த பிராமணன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா, ஒரு நாள் காட்டுல பூ பறிக்க போகும்போது ஒரு தவறான விஷயத்த பார்க்கிறார். அத பார்த்ததுல இருந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அந்த விலைமாதுவோட பின்னாடியே அவர் போயிடுறார். அது மட்டுமல்ல, எல்லா தவறான செயல்களையும் செய்றார். எவ்வளோ நாள் எப்படி பிராமண இதுல இருந்தாரோ, அதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா அவர் பண்ண ஆரம்பிச்சிடுறார்.
அதோட பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய 80 வயதுக்கு மேல அவருக்கு வந்து 10 வயது ஒரு குழந்தை பிறக்கின்றது. 80 வயசுக்கு மேல. அந்த குழந்தை 10வது குழந்தைக்கு நாராயணா என்று பெயர் வைக்கின்றார். மேபி அவர் செய்த அந்த புண்ணிய பலன்களோட புண்ணிய செயல்களோட பலனா கூட இருக்கலாம். சோ தன்னோட குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா, நாராயணான்னு பேர் வைக்கிறார். எவ்வளோ பாவங்கள் செய்திருக்கின்றார் இல்லையா? அவருக்கும் அந்த மரண தருவாய் வருகின்றது. அந்த கடைசி நிமிஷம். அப்ப வந்து யமதூதர்கள் வராங்க. யமதூதர்கள் வந்து பாத்தீங்கன்னா, அஜாமிலனை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. "வாப்பா உன் டைம் முடிஞ்சிருச்சு. வா, வா எங்க கூட அங்க வரணுன்ட்டு." இந்த யமதூதர்கள பார்த்த உடனே அந்த கோரமான பல்லு அதெல்லாம் பார்த்த உடனே, அஜாமிலனுக்கு வந்து ரொம்ப பயம் வந்துருச்சு. பயம் வந்த உடனே என்ன பண்றாரு? என்னனாலும் அவரோட பையன கூப்பிடுவாரு. ரொம்ப பாசம் அந்த 10வது பையன் மேல. நாராயணா, நாராயணா, நாராயணான்னு சொல்லிட்டு அவருடைய பையன தான் வந்து பயந்து போய் கதறி கூப்பிடுறாரு. நாராயணான்னு அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா, விஷ்ணு தூதர்கள் அப்படியே பறந்து வராங்க. வந்து யம தூதர்களுக்கும், விஷ்ணு தூதர்களுக்கும் சண்டை பெருசா நடக்குது. அப்ப விஷ்ணு தூதர்கள் வந்து சொல்றாங்க, "அவன் எப்ப நாராயணான்னு சொல்லிட்டானோ, அப்பவே அவன் புனிதம் அடைந்து விட்டான். அவன் வந்து யமலோகம் செல்லக்கூடியவன் அல்ல. அவன் வந்து வைகுண்டம் செல்லக்கூடியவன்" அப்படின்னு சொல்றார். இவங்க சொல்றாங்க, யமதூதர்கள் சொல்றாங்க, "அவன் எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான் தெரியுமா? எவ்வளோ ஒரு எதெல்லாம் செய்யக்கூடாதோ அது எல்லாமே செய்திருக்கான்பா" அப்படின்ட்டு. ஆனா விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, "என்னதான் அவன் பாவங்கள் செய்தாலும், கடைசி நேரத்துல அவன் எப்ப நாராயணான்னு கூப்பிட்டானோ, அப்பவே வந்து அவன் வந்து வைகுந்தம் செல்லக்கூடியவன்" அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு, அஜாமிலனை வைகுந்தம் எடுத்துக்கொண்டு பின்பு அவன் புண்ணிய செயல்கள் செய்து, பகவானிடத்தில் பக்தி செய்து, அவன் பகவானிடத்தில் சேவை செய்யக்கூடிய இதுக்கு சென்றான் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். சோ, அதுக்காக தான் நம்ம வந்து பிராக்டிஸ் பண்றோம் இப்பவே. 9வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோர் அணியாம்சம் அனுஸ்ம பிரேத்யக சர்வஸ்ய தாதாரம் அசிஞ்ச ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசக பரசதாத். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய ஒரு நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர் என்ற பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். எப்படி நம்ம வந்து பகவானை பற்றி புரிந்து கொண்டு செய்யணும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நமஸ்தே நரசிம்மாய பாட்டு பாடும்போது பாத்தீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே சின்னதாகவும் இருக்கீங்க. அதே சமயத்துல பெருசை விட பெருசாவும் இருக்கின்றீங்க. ரொம்ப தூரத்திலயும் இருக்கீங்க, ரொம்ப கிட்டத்திலயும் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த பாடல் வந்து போகும். சோ அந்த பகவானுடைய குணங்களை அறிந்து கொண்டு அவருக்கு வந்து நம்ம வந்து சேவகம் செய்யணும்னு பாக்குறோம். 15வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாம் பிரபுஜி. உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாத்வதம் நாப்னுவந்தி மகாத்மானக சம்சித்தம் பரமாம் கதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு, இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா துக்காலயம் அசாஸ்வதம், மிகவும் துக்கங்கள் நிறைந்தது, நிலையற்ற ஒன்று. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். சோ கிருஷ்ணர் இங்க சொல்றார், சாக்ஷாத் பகவான், இந்த துன்பம் நிறைந்த அந்த உலகத்திற்கும் நிலையற்றதுமான இந்த உலகத்திற்கு அவர்கள் திரும்பி வருவதே இல்லை. அவர்கள் எப்போதும் வந்து இந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா யாரு? பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள், பக்தி செய்யறவங்க இந்த அவரை அடைந்த பிறகு இந்த கஷ்டமான இந்த உலகத்திற்கு வருவதே இல்லை. நம்ம சொர்க்கம் போனாலும் சரி, நரகம் போனாலும் சரி, அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே துக்காலயம். சொர்க்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்திரன் பயந்துட்டே இருப்பார். யாராவது தவம் பண்ணிட்டா ஓகே, நம்மளுடைய பதவிக்கு ஏதோ வந்துருச்சு, உடனே அப்சரசு எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க போய் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுங்க. எல்லா தேவர்களோட கட்டுப்பாட்டால நவரலையா, அவர்தான் வந்து ஹெட். அதனால எல்லாரையும் மிஸ்யூஸ் பண்றது. சோ எங்க போனாலும் நமக்கு வந்து துன்பங்கள் இருக்கு அப்படின்றத வந்து புரிந்து கொள்ளணும். எல்லா உலகங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்புன்றதுல இருக்கு. எது இதெல்லாம் தாண்டினதுன்னு பாத்தீங்கன்னா அந்த கோலோக விருந்தாவன். 16வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஆப்ரம்ம புவனாஸ் லோகாச புனர் ஆவித்தினோ அர்ஜுன மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பு இறப்பு மாறிக்கொண்டு மாறி மாறி நடைபெறும் துன்பங்கள் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி அடைவதில்லை. பகவானுடைய கோலோக விருந்தாவனத்தை அடைபவன்
மீண்டும் இந்த உலகிற்கு வருவதே இல்லை அப்படின்றத பார்க்கணும். 17, 18, 19 ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹ ராத்ரிம் யுக சகஸ்ராந்தம் தே அஹோ ராத்திரவிதோ ஜனாக அவ்யக்தாத் வ்யக்தः சர்வாக பிரபவன் ஜஹர் ஆகமே ராத்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாக் ஜக் சமக்ஞகே பூதாத் பூதக்ராமः ச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்யாகமே அவசः பார்த்த பிரபவத் யஹர் ஆகமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ எங்க பாத்தீங்கன்னா மனிதனோட கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். சோ ஒரு தெய்வீகமான அந்த யுகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சத்தியுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அந்த 4 யுகங்களையும் கொண்டது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வீக யுகம் பாக்குறோம். அதே மாதிரி 1000 யுகங்கள். சத்திய யுகத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எப்படி நம்ம 4 மடங்கு அதிகமாக இருக்கும். கலியுகத்தோட இது வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே டபுளா போச்சுன்னா அது வந்து துவாபர யுகம். துவாபர யுகத்தோட இதை டபுள் ஆச்சுனாக்கா திரேதா யுகம். ஸோ இதை நம்ம டீட்டெயில செகண்ட் லெவல்ல படிக்கும்போது நீங்க படிப்பீங்க. சோ அப்படிப்பட்ட இதா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பிரம்மாவுடைய ஒரு பகல் வந்து பாத்தீங்கன்னா இந்த 1000 யுகங்களை கொண்ட காலம். அவரது இரவின் காலமும் அது போல ரொம்ப நீண்டதாக இருக்கும். சோ எப்ப வந்து பிரம்மதேவர் வந்து அந்த இரவு காலத்துல போறாரோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்குள்ள வந்து ஐக்கியம் ஆயிடும். பிரளயம், மகா பிரளயம் நடந்து எல்லாமே வந்து அழிந்து விடும். திருப்பி வந்து பிரம்மதேவரோட அந்த பகல் வரும்போது பாத்தீங்கன்னா திருப்பி எல்லாமே பிரகடனமாகும். சோ இந்த இந்த இரவு இந்த பிறப்பு இறப்பு அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா லோகத்துக்கும் இருக்கு. ஆனா கோலோக பிருந்தாவனத்திற்கு மட்டும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 20வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பரத் தஸ்மாத்து பாவோ அந்யோ அவ்யக்தோ அவ்யக்தாத் சனாதனஹ ய ச சர்வேஷு பூதேஷு நத்யஸ்து நவீனஸ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத ஒரு இயற்கை இருக்கின்றது. அது மிகவும் பரமமானது, தெய்வீகமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகத்தில் அனைத்தும் அழிவடையும் போது அந்த பகுதி அழிவடைவதே இல்லை. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனம். எப்பவும் அங்க வந்து பகவானுக்கு சேவை செய்து கொண்டே இருப்பார்கள் எல்லாரும்ன்றத பார்க்கலாம். 24, 25 ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். அக்னி ஜோதிர் ஆஹக சுக்லஹ சன் மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதான் கச்சந்தி பிரம்ம விதோ ஜனாக துமோ ராத்ரிஸ்ததா கிருஷ்ணஹ தன் மாசா தட்சிணாயனம் தத்ர சாந்திரமசம் ஜோதிர் யோகி பிராப்ய நிவர்த்ததே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன் பிரபுஜி. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனோட ஆதிக்கத்தில் பகல் வேளையில வளர்பிறை இருக்கக்கூடிய அந்த 2 வாரங்கள்ல எப்ப சூரியன் வந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த 6 மாதங்களில் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது அவங்க திருப்பி இந்த உலகத்துக்கு வர்றதே கிடையாது. அவங்க பகவான் இடத்துல போறாங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல காலத்திற்காகத்தான் பீஷ்ம பிதாமகர் வந்து வெயிட் பண்ணார். அதற்கப்புறம் வந்து அவர் வந்து இந்த ஆத்மாவை வந்து நீத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். திருநாடு சென்றார். அதே போல புகையா ரொம்ப இருட்டா இருக்கிற சமயத்துல தேய்பிறை சூரியன் தெற்கு நோக்கி செல்லக்கூடிய அந்த 6 மாதங்களில் யாரெல்லாம் இந்த உலகத்தை விட்டு செல்கின்றார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 28வது ஸ்லோகம் பிரபுஜி, கடைசி ஸ்லோகம் பசங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வேதேஷு யக்ஞேஷு தபசு சைவ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். புஷ்டி வாசனம் பிரபுஜி. ஓம் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோக நாம அஷ்டமோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதே இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று
இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார், அந்த பக்தியோட அந்த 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 உன்னதத்தை வந்து சொல்றார். பக்தி தொண்டு செய்யக்கூடியவங்க வந்து என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, வேதங்களை படிப்பார்கள், பகவத்கீதை பாகவதம் படிப்பது, யாகங்களை செய்வது, என்ன நாம சங்கீர்த்தனம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, யாகங்களை செய்தல், தவம் புரிதல், ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து ஃபாலோ பண்றது, அந்த புலால் உண்ணக்கூடாது, ஆஹ் ஆஹ் தகாத பாலுறவு இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த மாது அது இருக்கக்கூடாது, சூதாட்டம் இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தவம் புரிதல், தானம் கொடுத்தல், அந்த நம்மளுடைய தானம் கொடுக்கறதையும் யாருக்கு கொடுக்கிறோம், எப்படி கொடுக்கிறோம், எந்த மாதிரியான பாவத்தில் கொடுக்கிறோம்ன்றது வந்து ரொம்ப முக்கியம். அதை நம்ம படிக்க போறோம். இப்போ பகவானுக்காக அவருடைய டெம்பிள் கொண்டு வர்றதுக்காகவும், இல்ல வந்து டெம்பிள்ல இருக்கவங்களுடைய அந்த பிரசாத சேவைக்காகவோ, இல்ல அவருடைய சேவைக்காகவோ கொடுக்கிறது, அந்த தானம் கொடுக்கிறது. கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். கர்மனா இப்படி நம்ம செய்யக்கூடிய பக்தி மார்க்கம். ஞான பாதை என்பது என்ன, அந்த பகவானை பற்றி அறிந்து கொள்ளுது. இந்த மாதிரி இந்த பக்தி எல்லாம் நம்ம செய்யும் போது அதோடைய பலன்களை நாம் இழப்பதே இல்லை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நான் இந்த பிறவில ஒரு சர்ஜன்னாக்கா அடுத்த பிறவில நான் போன பிறவில வந்து சர்ஜரி பண்ணேன், நிறைய பேர் என்கிட்ட கியூல இருந்தாங்க, அப்பாயின்மெண்டே கிடைக்கல, இப்ப எனக்கு 5 வயது ஆகுது, எனக்கு நான் சர்ஜரி பண்ண முடியும்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இது பைத்தியமான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா பக்தியில பாத்தீங்கன்னா ஆஹ் போன பிறவில எவ்வளவு பக்தி பண்ணமோ அது அடுத்த பிறவில ரிஃப்ளெக்ட் ஆகும். 5 வயது குழந்தை கூட ஸ்டார்டிங் ஸ்டில் பக்தி பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு குறிப்பிட்ட காலத்திலே வந்து அதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கின்றோம். ஸோ இதெல்லாம் வந்து உண்மை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் நீங்க சொல்றார். சோ நம்ம பார்த்த மாதிரி அந்த மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம் அப்படின்றத பாக்குறோம். ரொம்ப உன்னதமான ஒன்று. இது வந்து பாத்தீங்கன்னா கோலோக சாட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு அவருடைய அவருடைய அந்த தொப்புள் கொடியில இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் இருக்கார். சோ இதுல இந்த இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இதையெல்லாம் தாண்டி ஒரு கோலோக பிருந்தாவனம் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ ஹரிதாம், இது வந்து ஹரிதாம், அதற்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கோலோக பிருந்தாவனம் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். நிறைய வைகுண்டங்கள் இருக்கு. வந்து வைகுந்த பதவி அடையறோம்னு சொல்றோமே, நிறைய வைகுண்டங்கள் இருக்கு. சோ இது எல்லாமே வந்து அழியக்கூட ஒன்று. பிறப்பு இறப்பு சுழற்சி இருக்கும். ஆனா இதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த லோகம் வந்து பாத்தீங்கன்னா அழிவற்ற ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். हरे कृष्ण। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य शील हरिदास ठाकुर की जय। जगत गुरु शील प्रभुपाद की जय। निताय गौर हरि बोल, हरि हरि बोल। हरे कृष्ण। हरे कृष्णा माता जी प्रभु जी, இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா.